அனைவருக்கும் வணக்கம். அழகர் வந்து நாயக்கர் காலங்களுக்கு முன்னாடி வந்து தேனூரில் வந்து இறங்கினார் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த இடம் இதுதான், முன்னாடி இறங்குற இடம். இந்த ஓடை வந்து சாத்தையார் ஓடை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பறவை பெப்சி தாண்டினோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரயில்வே பாலத்துக்கு கீழே ஒரு ஓடை ஒன்று ஓடி வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பறவை மார்க்கெட்டு. இந்த மார்க்கெட்டோட இந்த பகுதி வரைக்கும் வண்டி வருது. இப்போ இதுக்கு எதிர்த்தாப்பில் உள்ளது தோரிமான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தோரிமான் பகுதியில் தான் வந்து கலந்துருக்கு. எதிர்த்தாப்பில் தான் ஆல்மோஸ்ட் தேனூரும் அங்கே தான் இருக்குது. அதனால் இந்த சாத்தையார் ஓடையும் வைகையும் சேர்ற இடத்து வரைக்கும் அழகர் வந்திருக்காரு. நம்ம வந்து சாத்தையார் ஓடை, அலங்காநல்லூர் பகுதி எல்லாமே சொல்கிறது வந்து அழகர் கோயில் மலையில் இருந்து வரக்கூடிய தண்ணியினால் பாசனம் பெற்ற பகுதிகள். அதனால் அவங்க எல்லாருமே வந்து அழகர் அப்படின்னு எடுத்தாலே முல்லை நில கடவுள் தான் வந்து கிருஷ்ணன். அந்த கிருஷ்ணனை தான் வந்து அழகராக கும்பிட்டுருக்காங்க. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து அங்கே வந்து பல்ராமரும் இருந்தார், மாயோன் சேயோன் இருவர் கோயிலுமே இருந்ததுன்னா சங்ககால இலக்கியங்களில் குறிப்புகள் இருக்குது. எந்த பண்டிகை எடுத்துக்கிட்டாலுமே, எந்த திருவிழா எடுத்துட்டாலுமே தமிழகத்தில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து விவசாயத்தோடு தான் தொடர்புடையதாக வருது. இப்போ நீங்கள் வந்து அழகர் கோயில், இப்போ அழகர் இறங்கக்கூடிய அந்த மீனாட்சி காலேஜுக்கு எதிர்த்தாப்புல உள்ள இடத்துலையுமே வந்து சாத்தையார் ஓடை தான் வந்து சேரும். வண்டியூரும் வந்து சாத்தையார் பாசனம் பெறும் பகுதி தான். எவ்வளோ ஒரு அழகான பகுதி. பறவை மார்க்கெட்டு பின்னாடி இருக்குது. இங்கே ஒரு சற்றும் போகுது. அதனால் இந்த ஆல்மோஸ்ட் இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து வைகை பெரியார் வாய்க்கால் வர்றதுக்கு முன்னாடி இந்த ஆற்றுனால தான் பாசனம் பெற்றிருக்கணும். நம்ம ஆண்டாள் பாடின, பெரியாழ்வார் பாடின, மற்ற ஆழ்வார்கள் பாடின சிலம்பாறு கூட இதோட இதாக இருக்கலாம். ஏன்னா சிலம்பாறு வந்து அழகர் கோயிலில் தோண்டி இருக்கு. இப்போ இதை வந்து நம்ம சாத்தையார் ஓடைன்னு தான் சொல்கிறோம். கிட்டத்தட்ட இதை வந்து மதுரையில் உள்ள நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. இதை பார்த்துக்கோங்க. மிக்க நன்றி. ஸ்ரீ பூசாக.